வணக்கம் நண்பர்களே, உங்களுக்காக அற்புதமான ஒரு பார்ட் டைம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. இத பார்ட் டைமாவும் பண்ணலாம், ஃபுல் டைமாவும் பண்ணலாம். இது ஒரு கவர்மெண்ட் அப்ரூவ்ட் கம்பெனி. இந்த ஜாப் ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, ரிட்டையர்டு பர்சன், ஹவுஸ் வைஃப் யார் வேணாலும் பண்ணலாம் நண்பர்களே. ரொம்ப ஈஸியா பண்ணலாம். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் கொடுத்திருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. இந்த குரூப்போட அட்மின் உங்களை கான்டாக்ட் பண்ணி ஜாப் டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுப்பாங்க. சோ ஹாப்பி ஏர்னிங். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சினிமா சீக்ரெட்ஸ். இன்னைக்கு இந்த வீடியோல நான் எதை பத்தி பேச போறேன் அப்படின்றத இந்த வீடியோட தம்ப்நெயில பார்த்தோம்னா உங்களுக்கு புரிஞ்சு போயிருக்கும். அதனால இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாகவும் இவனுங்கெல்லாம் ஏன்டா இப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரி குறை சொல்ல போற ஒரு வீடியோவா இருக்க போது. அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லட்டுமா? அதாவது சமீபத்தில் ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி மலேசியாவுக்கு நான் போயிருந்தேங்க. நம்ம நண்பர் ஒருத்தரை சந்திக்கிறதுக்காக போயிருந்தேன். அங்கே என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு 4 மணிக்கு போய் நான் மலேசியாவில் ரீச் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் போய் ரூமில் போய் படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு 8 மணி நம்ம நண்பரை பார்க்கலாம் அப்படின்னு 7 மணி எழுந்து ஜன்னலை திறந்து பார்த்தா தான் தெரியுது பேய் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி. அதாவது நம்ம சென்னையில இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பேஞ்சது பாருங்க, ஒரு பேய் அடை மழை. இந்த மாதிரி ஒரு மழையை பார்த்தோன்னே ஓகே ரைட்டு, பிளான் கேன்சல் தான், நம்ம நண்பர்கிட்ட போன் பண்ணி பேசிக்கலாம் அப்படின்னு ரூம்ல படுத்து தூங்கிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு பிளான்ல இருந்தேன். கரெக்டா ஒரு 7:30 மணி அடிக்கும் போது திறந்து பார்த்தா செம வெயில். என்னங்க இது, பேய் மழை பெஞ்சுது, 7:30 மணிக்கு வெயில் அடிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி, சரி ஓகே மழை தான் விட்டுருச்சே, போட்டுக்கிட்டு ஏதாவது நம்ம ஊர்ல விடுற மாதிரி விடுவாங்க, ஏதாவது பிடிச்சி கிடிச்சு அரக்கால் ட்ரௌசரை போட்டு மழை தண்ணியிலே நடந்து நம்ம ஃப்ரெண்டை போய் பார்த்துடலாம் அப்படின்னு இறங்கி வெளில வந்து பார்த்தா தான் தெரியுது ஒரு சொட்டு தண்ணி கூட ரோட்ல தேங்கலங்க. ஏங்க மழை பெஞ்ச ஊராங்க இது, 7 மணிக்கு பேய் மழை பெஞ்சுது, 7:30 மணிக்கு தண்ணி இருக்கிற சோடே காணாம அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஆச்சரியம். அப்புறமா நம்ம நண்பர்கிட்ட போய் கேட்டாதான் தெரியுது, ஏப்பா இங்க ரோடோட சிஸ்டமே அந்த மாதிரி தான், ஏன்னா இங்க டிரைனேஜ் சிஸ்டம் அவ்வளவு நல்லா இருக்கும். ஏன்னா மலேசியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலையான கிளைமேட்னு ஒன்று கிடையாது. திடீர்னு வெயில் அடிக்கும், திடீர்னு மழை பெய்யும். அதனால இந்த கவர்மெண்ட் இந்த டிரைனேஜ் சிஸ்டத்தை அவ்வளோ அழகா போட்டுட்டாங்க, ஒரு சொட்டு தண்ணி கூட அவ்வளவு சீக்கிரம் தேங்காது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்போ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சென்னையில் இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுங்களா? ஏரியில வீடு கட்டுங்க, இல்ல நல்ல ஏரியாவை பார்த்து வீடு கட்டுங்க, எங்க வேணாலும் கட்டுங்க. ஏன்னா ஒரு இடத்தோட பாப்புலேஷன் அதிகமாகும் போது வேற எங்க வீடு கட்டுவோம், அங்கதான் வீடு கட்டுவோம். அதுக்கு அரசாங்கம் கரெக்டான ஒரு டிரைனேஜ் சிஸ்டத்தை அமைத்து கொடுத்தால் இந்த பிரச்சனை வரப்போறது இல்ல, ஃபியூச்சர்லயும் வராது. ஆனா இத 2015 வருஷம் இங்க புயல் அடிச்ச போய் இவங்க செஞ்சிருக்கணும், அதை செய்ய தவறிவிட்டார்கள். சரி ஆட்சி மாறினதுக்கு அப்புறம் இவங்களாச்சும் செஞ்சிருக்கணும். ஏங்க நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்றாங்க, இந்த டிரைனேஜ் தூர்வாரி இருக்கணும். இன்னி வரைக்கும் தூர்வாரினாங்களாம் தெரியல. தூர்வாரினா மட்டும்தான், இந்த டிரைனேஜ் சிஸ்டத்தை ஒழுங்குபடுத்தினா மட்டும்தான் நம்ம எவ்வளவு பெரிய மழை பெஞ்சாலும் நம்ம தப்பிக்க முடியும். இல்லைன்னா இப்படியே மாட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதான் வருஷம் வருஷம். ஓகே, விஷயத்துக்குள்ள வரேன். இன்ட்ரோடக்ஷன் பெருசா போச்சு. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மக்கள் எல்லாம் தவித்து கொண்டிருக்கும் போது இதை வந்து யூஸ் பண்ணிட்டு சீப் பப்ளிசிட்டி பண்ண ஒரு சில நடிகர்களை பத்தி தான் இந்த வீடியோல நான் பேச போறேன். இதெல்லாம் இவங்களுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு யோசிக்க தோணும். சோ அவங்க எல்லாம் யாரு, என்னென்ன அட்ராசிட்டி இந்த ஃபிளட் நேரத்துல, இந்த சைக்ளோன் நேரத்துல இவங்க பண்ணாங்க அப்படின்றத பத்தி பேசுவோமா? வாங்க வீடியோல போவோம். இப்ப இந்த லிஸ்ட்ல நான் சொல்ல போறது, முதலாவதா சொல்ல போறது நம்ம நடிகர் விஷால் அவர்கள் தாங்க. ஏன்னா இந்த புயல் சம்பந்தமா முதல்ல தண்ணி வந்து ஒரு வீட்டுல தேங்கின உடனே முதலாவதா ஒரு வீடியோ கொடுத்தாரே இவர் தான். அதாவது ஒரு பெரிய பப்ளிசிட்டி தேடிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அவரோட ஆதங்கத்தை அவர் வெளில கொட்டினாரு. என்னன்னா அவர் வீட்டுல வயசான அம்மா அப்பா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் இருக்கிறது சென்னையிலேயே ரொம்பவே ஒரு சபிஸ்டிகேட்டடான ஏரியான்னு சொல்லக்கூடிய அண்ணா நகர்ல இருக்கிறாரு. எவ்வளவு ஃபிளட்ஸ் வந்தாலும் நம்ம அண்ணா நகர் தப்பிச்சுக்கும்பா அப்படின்ற மாதிரி இவர் வந்து ரொம்ப நம்பிட்டு இருந்தார் போல. ஆனா அந்த நம்பிக்கை வீண் போச்சு. அவரோட வீட்லயும் கிட்டத்தட்ட 1 அடிக்கு தண்ணி வந்துருச்சு. அவர் வந்து அண்ணா நகர்ல தானே இருக்கிறாரு, அவர் என்ன ஆழ்வார்பேட்டையில இருக்கிறாரா, இல்ல போயஸ் கார்டன்ல இருக்கிறாரா, இல்ல போட் கிளப்ல இருக்கிறாரா தண்ணி தேங்காம இருக்கிறதுக்கு? அங்கதான் எல்லா சிஸ்டத்தையும் கரெக்டா வச்சிருப்பாங்க, உன் ஏரியால கரெக்டா வச்சிருப்பாங்களா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே மைண்ட் வாய்ஸ் கேட்க தோணுது. சரி ஓகே, விஷயத்துக்கு வரேன். இந்த மாதிரி அவரோட வீட்டுக்குள்ள தண்ணியை பார்த்து கொந்தளிச்சு போய் விஷால் அவர்கள் இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டாரு. அந்த வீடியோல வந்து ஒரு சில கேள்விகள் ஒரு அரசாங்கத்தை பார்த்து கேட்டாரு. என்னன்னா 2015 வருஷம் இந்த புயல் வந்தது, இதே மாதிரி வந்து தண்ணி எல்லாம் தேங்குச்சு, அன்னைக்கு சிஸ்டம் வந்து சரி பண்ண முடியல, அது வேற ஆச்சு. அதுக்கப்புறம் நீங்க வந்து தேர்தலில் நின்று ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன சொன்னீங்க, எல்லா சிஸ்டத்தையும் நாங்க சரி பண்ணிடுவோம்னு சொன்னீங்க. ஆனா 8 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் சென்னை முன்ன இருந்ததோட ரொம்ப மோசமா போச்சு. இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணீங்களே சென்னை கார்பரேஷனு, அதெல்லாம் பண்ணி முடிச்சிங்களா இல்லையா? அது பண்ணியிருந்தா இவ்வளவு தண்ணி வந்து கடலுக்கு போய் வேஸ்டா போயிருக்காது, எல்லாமே சாக்கடைக்கு தானே போச்சு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளை அரசாங்கத்தை பார்த்து சர மாதிரியா வச்சாரு. அது மட்டும் இல்லாம எம்எல்ஏக்கள் வந்து மட்டமான பப்ளிசிட்டிக்காக மக்களுக்கு சோறு போடுறது, வாட்டர் பாக்கெட் கொடுக்கறது, பால் பாக்கெட் கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்காம உங்களோட அதிகாரத்தை வச்சு அங்க இருக்கிற தண்ணியை வந்து எப்படி தேங்கினது வந்து எப்படி சீக்கிரமா கிளியர் பண்ணணும், மக்களுக்கு கரண்ட் எப்படி வர வைக்கணும், இந்த மாதிரி வேலையை உங்க பவரை வச்சு பண்றதை விட்டுட்டு வழக்கம் போல பப்ளிசிட்டிக்காக டபராவா சோறு போடுறதும் பால் பாக்கெட்டும் வாங்கி கொடுத்து நீங்க சீப் பப்ளிசிட்டி தேடிக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? அது மட்டும் இல்லாம சென்னையில மேயர்னு ஒருத்தங்க இருக்காங்க,
இந்த சமயத்துல தான் நானும் ஒரு மேயர் பாருன்னு எல்லா சோசியல் மீடியாலையும் இவங்க வந்து எல்லாருக்கும் நல்லது பண்ற மாதிரி வீடியோ எடுத்து போட்டுனுக்குறாங்க. இதெல்லாம் இப்ப மக்களுக்கு தேவைங்களாங்க? அவங்களுக்கு தேவை தண்ணியை வந்து கிளியர் பண்ணி விட்டா அவங்களே வீட்டுல சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்க போறாங்க. நீ அதை பண்ணாம நீ எல்லாருக்கும் உட்காந்து சாப்பாடு கொடுத்துனுக்குற இப்படின்ற மாதிரி வீடியோல சரமாரியா ஆளுங்கட்சியை தாக்குன்னு தாக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த 200 பாய்ஸ் எல்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, 200 ரூபா 300 ரூபா அப்படின்னு வாங்கிட்டு கோட்டரம் கோழி பிரியாணி வாங்கினதுக்கு அப்புறம் அதே சோசியல் மீடியால விஷால் அவர்களை காரி ஒரு சில பேர் துப்புனாங்க. ஏன்பா நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுறன்னு எங்களுக்கு தெரியும். நீ வந்து நிறைய படங்கள் எடுத்து கடனானதுக்கு அப்புறம் உதயநிதி கிட்ட நீ ஹெல்ப் கேட்ட, அவர் வந்து பினான்சியலா ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டாரு அப்படின்னோடனே இப்ப அவர்கிட்ட இருக்கிற கான்டாக்ட் நீ குறைச்சிக்கிட்ட. ஒருவேளை நீ அதனால கூட வந்து இருக்கிற கட்சிக்காரங்களை வந்து எல்லாரையும் காரி துப்பலாம். இது மட்டும் இல்லாம ஃபியூச்சர்ல நீ பிஜேபியில ஜாயின் பண்ண போறியாம, அதனால நீ ஆளுங்கட்சியை குறை சொல்றியா இப்படின்ற மாதிரி எல்லாம் விஷால் மேல குற்றச்சாட்டு வச்சாங்க. எது இருந்தாலும் போ, நான் கேட்டது நியாயம், இதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சா சொல்லு, இல்லைன்னா இந்த மாதிரியான வம்புல எல்லாம் என்ன மாட்டி விடாத அப்படின்னு சொல்லி விஷால் அவர்கள் எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆனா இதுல ஒரு குறிப்பான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஷால் அவர்கள் இந்த மாதிரியான அக்கிரமங்கள் நடக்கும்போது நானும் மதுரகாரன் தாண்டா அப்படின்ற மாதிரி முதல் குரல் கொடுக்குறாரு. போன 2015 ஃபிளட்டுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னா நிறைய பண்ணாருங்க. அதாவது 2015 வருஷம் இந்த மாதிரி ஃபிளட் வந்தப்போ விஷால் வந்து அப்போ நடிகர் சங்கத்துல ஒரு செயலாளராக இருந்தார் இல்லைங்களா, ஜெயிச்சார் இல்லைங்களா. அப்போ நடிகர் சங்க நடிகர்கள்லாம் திரட்டிட்டு ஏகப்பட்ட நற்பணிகள் அந்த நேரத்தில் பண்ணாரு. நிறைய மக்களுக்கு உணவு வழங்குறது அப்படின்றத அவரால் முடிஞ்சதெல்லாம் பண்ணாரு. ஆனா இப்போ அவரோட நிலைமை ரொம்ப கஷ்டகாலமா இருக்குது இல்லைங்களா, அதனால அவரால் இறங்கி வந்து பண்ண முடியல. பண்ண மனுஷன் தானே கேள்வி கேட்பான், நீங்க பதில் சொல்லுங்க. இரண்டாவதா நடிகர் விஷ்ணு விஷால் அவர்கள், இவரும் பப்ளிசிட்டி தேடிக்கிட்டாராப்பா அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா அந்த வீடியோ கவனிங்க. எவெல்லாம் பப்ளிசிட்டி தேடிக்கிறான்னு நான் சொல்றேன். அதாவது விஷ்ணு விஷால் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில காரப்பாக்கத்துல ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு கம்யூனிட்டி விழால இருக்காருங்க. நம்ம ஊர்ல இருக்கிற அமீர் கான் இருக்கிறாரு பாத்தீங்களா, ஆமீர் கான், அவர் கிளம்பி அவங்க அம்மாவோட ட்ரீட்மெண்ட்னு சொல்லி சென்னைக்கு வந்திருக்கிறாரு. அப்போ வந்துட்டு திரும்பி கிளம்பலான்னு போகும்போது தான் ஒரே அடைமழை, அது மட்டும் இல்லாம ஃபிளட், மாட்டிட்டார் மனுஷன். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயமா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆமீர் கான் அவர்கள் எந்த 5 ஸ்டார் ஹோட்டல்லையும் தங்கல. ஆமீர் கான் தங்கியிருந்த அந்த கம்யூனிட்டி விழால தான் அவரும் ஒரு விழால தங்கியிருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எப்படிப்பா ஆமீர் கான் நார்த் இந்தியன் ஆக்டர், விஷ்ணு விஷால் சவுத் இந்தியால வளர்ந்து வரும் ஒரு நடிகர், இவங்க 2 பேருக்குள்ள எப்படி லிங்க்னு கேட்டீங்கன்னா, விஷ்ணு விஷால் அவர்களோட மனைவி இருக்காங்க பாத்தீங்களா, ஒரு ஸ்குவாஷ் பிளேயரா, பேட்மிண்டன் பிளேயர், அடிக்கடி ஸ்குவாஷ் பிளேயர்னு வாயில வருது. இந்த பேட்மிண்டன் பிளேயருக்கும் ஆமீர் கானுக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்கு. அதன் மூலியமாக தான் ஆமீர் கான் அவர்களோட ஒரு நட்பு வந்து விஷ்ணு விஷாலுக்கும் கிடைச்சது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் ஓகே. இந்த சீனுக்குள்ள அஜித் அவர்கள் எப்படி வந்தாரு அப்படின்றத பத்தி பேசுவோம். அவரும் பப்ளிசிட்டி தேடிட்டாரன்னா சொல்றேன் கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க தேடினாங்களா இல்லையான்னு. இந்த மாதிரி ஆமீர் கான் அவர்கள் ஃபிளட்ல மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு நம்ம விஷ்ணு விஷால் அவர்கள் ஒரு செல்ஃபி போட்டோ எடுத்து போட்டிருக்காரு. இங்க பாருங்க, நான் இந்த வில்லால இருக்கேன், வெளில வந்தாலே தண்ணி, எப்படி வெளில போறதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவரோட சோசியல் மீடியால ஒரு போட்டோவை போட்டிருக்காரு. இது வந்து அப்படி இப்படின்னு கொஞ்சம் அஜித்தோட காதுக்கு போவ, அஜித்தும் ஐயோ ஆமீர் கான் அவர்கள் இங்க வந்து மாட்டிக்கிட்டாரா, நான் உடனே அனுப்புறோம் பாடுறா கப்பல் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற லைஃப் போட்டு ஒரு சில ஆட்கள் எல்லாம் அனுப்பி அவங்க 2 பேரையும் சேவ் பண்ணாரு அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவே கதறிச்சுங்க. இதை பார்த்து ஒரு சில நெட்டிசன்கள் சும்மா இருப்பானுங்களா, அஜித் வந்து ஏழை மக்கள் எல்லாம் காப்பாற்ற மாட்டாரு, இந்த மாதிரி பெரிய பெரிய பணக்காரங்களை தான் காப்பாத்துறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அதாவது அஜித் அவர்கள் ஏழை மக்களுக்கு கண்டிப்பா உதவி செஞ்சிருப்பாரு. இந்த நேரத்துல அவரை பத்தி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, அவர் செய்யற உதவியை வந்து அவர் வெளில யாருக்கும் சொல்லி காமிக்க மாட்டாரு. ஆமீர் கான் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எதனால உதவி செஞ்சாருன்னு பாத்தீங்கன்னா, நார்த் இந்தியால இருந்து பாலிவுட்ல ஒரு பெரிய நடிகர் சென்னை வந்துகிறாரு. அவர் வந்து நம்ம இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை மாட்டி விட்டோம்னா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பத்தி அந்த ஆள் என்ன நம்பான், அதுக்கப்புறம் பாலிவுட்ல போனோம்னா நம்மளை பத்தி காரி துப்ப மாட்டான். சோ சினிமாவை பொறுத்த வரைக்கும் இமேஜ் ரொம்ப முக்கியம் குமாரு. அந்த இமேஜை அஜித் அவர்கள் அழகா காப்பாத்திட்டாரு. அது நம்ம அஜித் அவர்களுக்கு கண்டிப்பா நன்றி சொல்லணும். இதை நம்ம சீப் பப்ளிசிட்டி எல்லாம் சொல்ல முடியாது. இப்ப மூன்றாவதா சொல்ல போறது தளபதி விஜய் அவர்கள். இவர் செஞ்சது நியாயமா, நீயே சொல்லு. சீப் பப்ளிசிட்டி தானே அவரு. ஒருத்தன் நம்ம சோர் போட்டுனுக்கிறான், பக்கத்திலே வந்து விஜயோட போட்டோவை கூட வச்சுக்கிட்டு ஒரே ஒரு குருக்கள் வரார் வழி விடுங்கோ, ஒரே ஒரு குருக்கள் வரார் வழி விடுங்கோ அப்படின்ற மாதிரி ஒருத்தன் கூடவே போட்டோ தூக்கின்னு போறான். இன்னொரு இடத்துல சாப்பாடு போட்டுக்கிறாங்க, சாப்பாடு டபராவோட விஜய் அவர்களோட நற்பணி மன்ற கொடி தான் பெருசா இருக்குது. இதெல்லாம் பப்ளிசிட்டி இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாப்பா நாளைக்கு அரசியலுக்கு வரப்போறாரு, இதெல்லாம் கத்துக்கிட்டா தானே, இதெல்லாம் கத்துக்காம உள்ள வந்தா என்ன பண்றது, இதுல எந்த தப்பும் கிடையாது. விஜய் என்ன தப்பு பண்ணாரு, அவர் செய்த அந்த நல்லதை வந்து நீங்க ஒத்து கவனிங்க. அதை விட்டுக்கிட்டு அவர் வந்து கொடி ஏத்தினாரு, போட்டோ தூக்கின்னு கூட வந்தாரு அப்படின்றதெல்லாம் கூட இருக்கிற சில அல்லக்கைகள், அந்த 11 பேர் கொண்ட குழு ஒருத்தங்க இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க செய்யற வேலை. அதெல்லாம் சரி பாஸ், இதெல்லாம் விஜய்க்கு தெரியாம செஞ்சிருக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, அவர் அரசியலுக்கு வராருன்னு முடிவு பண்ணியாச்சு. அரசியலை பொறுத்த வரைக்கும் இமேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ இந்த இமேஜை காப்பாத்துறதுக்கு நம்ம மக்கள் கிட்ட இந்த மாதிரியான வேலைகள் செய்தால் மட்டும்தான் முடியும். சோ விஜய் அவர்களுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கு, அந்த நோக்கத்துக்கு என்ன தேவையோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஆனா இதை சீப் பப்ளிசிட்டின்னு நினைக்கிறவங்க நினைச்சுக்கோங்க, இல்ல இது அரசியலுக்கான ஒரு முதல் படி அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு பண்றாரு அப்படின்றத நினைக்கிறவங்களும் நினைச்சுக்கோங்க. இதுக்கு நான் எந்த ஒரு தனிப்பட்ட கமெண்ட்டும் நான் இப்போதைக்கு சொல்ல முடியாது, சொல்றேன் ஃபியூச்சர் வீடியோஸ்ல.